கோயம்புத்தூரில் சிஎன்சி, விஎம்சி, ஹெச்எம்சி, மில்லிங் மிஷின் ஆப்ரேட்டர்ஸ் மற்றும் குவாலிட்டி கண்ட்ரோலுக்கு ஜாப் வேகன்சி கேட்டிருக்காங்க. கம்பெனியோட அட்ரஸ் மற்றும் காண்டாக்ட் டீட்டெயில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. விஎம்சி ஆப்ரேட்டருக்கு வேகன்சி கேட்டிருக்காங்க. ஹெச்எம்சி ஆப்ரேட்டருக்கு வேகன்சி கேட்டிருக்காங்க. சிஜி ஆப்ரேட்டர்ஸ்க்கு வேகன்சி கேட்டிருக்காங்க. குவாலிட்டி இன்ஜினியருக்கு வேகன்சி கேட்டிருக்காங்க. எஸ்ஜி ஆப்ரேட்டர்ஸ்க்கு வேகன்சி கேட்டிருக்காங்க. லேத் ஆப்ரேட்டர்ஸ்க்கு வேகன்சி கேட்டிருக்காங்க. M1TR ஆப்ரேட்டர்ஸ்க்கு வேகன்சி கேட்டிருக்காங்க. மில்லிங் மிஷின் ஆப்ரேட்டருக்கு வேகன்சி கேட்டிருக்காங்க. இந்த ஜாப்புக்கெல்லாம் எனி குவாலிஃபிகேஷன் ஏஜ் பார்த்திங்கன்னா 40 வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மினிமம் 2 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு கேட்டிருக்காங்க. ஒர்க் லொக்கேஷன் பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் ஹோப்ஸ் மற்றும் கரும்பத்தம்பட்டியில் ஜாப் வேகன்சி கேட்டிருக்காங்க. ரெஷ்யூம் அனுப்ப வேண்டிய இமெயில் ஐடி பார்த்திங்கன்னா jobsin.coimbatore@gmail.com. உங்கள் ரெஷ்யூமை இந்த இமெயில் ஐடிக்கு ஃபார்வர்ட் பண்ணி விட சொல்லியிருக்காங்க. கம்பெனியோட காண்டாக்ட் நம்பர் பார்த்திங்கன்னா 9442842051. இந்த ஜாப் பற்றின வேறு ஏதாவது தகவல் வேணும்னா இந்த காண்டாக்ட் நம்பரை காண்டாக்ட் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்காங்க. இது போன்ற பல லேட்டஸ்ட் வேலைவாய்ப்பு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். அப்படியே கூட வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஜாப் பற்றின வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள்.